Hi friends, welcome to Meghan Recipes. நான் மேக்லா. நம்ம இந்த வீடியோவில் சிக்கன் 65 வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். எவ்வளோ மினிமமாக ஆயில் வந்து யூஸ் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு யூஸ் பண்ணி இதை வந்து மைக்ரோவேவில் வந்து பண்ணியிருக்கேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வந்து நான் சிக்கன் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சிக்கன் பவுடர் வந்து நம்மளுக்கு சிக்கன் ஷாப்லேயே கிடைக்கும். ஸோ அது மட்டும்தான் இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறேன். இதுலேயே வந்து எல்லாமே கலந்துருக்குங்க. அதாவது புளிப்பு, மசாலா பொடி எல்லாமே இருக்கும். தனித்தனியாக நம்ம பவுடர் வந்து சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சம் உப்பும் நான் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நிறைய பவுடர் ஆட் பண்ணும்போது ரொம்ப காரமாக இருக்கும். காரம் வேணுன்றவங்க நிறைய ஆட் பண்ணிக்கலாம். நான் கம்மியாக ஆட் பண்ணதால உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இதில் உப்பும் இருக்கும். ஸோ பார்த்து ஆட் பண்ணிக்கணும். இதை வந்து அட்லீஸ்ட் ஒரு 1 ஹவராவது நீங்கள் வந்து மேரினேட் பண்ணி வச்சிடணும். இல்லைன்னா மினிமம் 1/2 ஹவராவது வைக்கணும். அப்போ தான் வந்து அந்த டேஸ்ட் அதில் இறங்கும். நான் ஒரு பாதி பேக்கெட் வந்து அதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். வேறு எதுவுமே வந்து சேர்க்கல. இஞ்சி பூண்டு எல்லா டேஸ்ட்டும் அதில் இருக்கும். அதனால் தனியாக சேர்க்க தேவையில்லை. இப்போ ஓவனில் இந்த மாதிரி ஹை ரேக், லோ ரேக் அப்படின்னு 2 வரும். இந்த க்ரில் பண்ண போகிறோம் நம்ம. அதனால் இதில் வந்து ஹை ரேக் தான் எடுக்கணும். வந்து இந்த மாதிரி ஹை ரேக்கில் வந்து ஆயில் வந்து இந்த மாதிரி ப்ரஷ் பண்ணிக்கணும். இது மேலே இந்த மாதிரி சிக்கன் பீசஸ் வந்து வச்சுருக்கேன். நார்மலாக நீங்கள் வந்து லெக் பீஸும் வாங்கினாலும் இதே மெத்தட் தாங்க. இப்படியே நீங்கள் பண்ணலாம். என்ன கொஞ்சம் நேரம் கூட நீங்கள் வந்து மேரினேட் பண்ணி வைக்கணும். இப்போ நம்ம இது வந்து ஒரு 1/2 ஹவர் வச்சா அது வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் வச்சா தான் அந்த டேஸ்ட் வந்து அந்த மசாலாவோடைய டேஸ்ட் அதில் இறங்கும். அவ்வளோதான். வந்து ஓவனை வந்து ப்ரீஹீட் பண்ணணும். 180 டிகிரியில் வந்து கன்வெக்ஷனில் 10 மினிட்ஸ் வந்து வைக்கிறேன். இப்போ இது மேலே நம்ம லைட்டாக வந்து இந்த மாதிரி ஆயில் வந்து ப்ரஷ் பண்ணணும். மொத்தமே வந்து 4 டேபிள் ஸ்பூன் தான் நான் வந்து இதில் ஆயில் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா அப்போ தான் வந்து அது வந்து க்ரில் ஆகும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு, அதனால தான். ஸோ இந்த மாதிரி ப்ரஷ் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஓவன் ஹீட் ஆனதுக்கப்புறம் இதில் நம்ம உள்ளே வச்சு க்ரில் பண்ண வேண்டியதான். இப்போ வந்து ப்ரீ ஹீட் ஆகிடுச்சு ஓவன். இப்போ இதில் வச்சுட்டு நம்ம க்ரில் மோடு வந்து செட் பண்ணணும். இந்த மாதிரி டர்ன் டேபிள் மேலே வச்சாச்சு. ஸோ இப்போ வந்து நான் க்ரில் ஆப்ஷன் மட்டும் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். க்ரில் ஆப்ஷன் செலக்ட் பண்ணும்போது இங்கே வந்து அந்த சிம்பிள் வந்து வந்துடும். இப்போ வந்து ஒரு ஜஸ்ட்டு 10 மினிட்ஸ் வந்து நான் வைக்கிறேன். வச்சுட்டு ஸ்டார்ட் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். ஸோ ஓவன் உள்ளவங்க இந்த மாதிரி டீப் ஃப்ரை பண்ணாமல் இப்படி கூட செஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்கும். அதனால் ஆயில் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதும் கம்மியாக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. அந்த டர்ன் டேபிள் மேலே அந்த ஆயிலெலாம் வந்து லீக் ஆகிருக்கு. இப்போ என்ன பண்ணணுன்னா 10 நிமிஷம் கழித்து, இல்லை ஒரு உங்களுக்கு வேகலைன்னு தோணுச்சுன்னா திரும்ப ஒரு 2-3 நிமிஷம் கூட வச்சுக்கலாம். எனக்கு ஓகே தான் அது. ஸோ இப்போ டர்ன் பண்ணிவிட்டு நான் திரும்பவும் ஒரு டைம் வந்து ஆயில் வந்து ப்ரஷ் பண்ணிக்கிறேன். கீழே பிளேட் வச்சே பண்ணுங்க. ஏன்னா அந்த ஆயில் வந்து கீழெல்லாம் வந்து சொட்டிகிட்டே இருக்கும் கவுண்டர் டாப் மேலே. அதனால அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ திரும்பவும் நான் வந்து உள்ளே வச்சுட்டு க்ரில் மோடு வந்து செலக்ட் பண்ணிவிட்டு ஒரு 13 நிமிஷம் நான் வந்து வைக்கிறேன். ஒரு சைடு நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ செகண்ட் சைடு வந்து நான் வந்து வைக்கிறேன். அவ்வளோதான். இப்போ 30 மினிட்ஸ் செட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஸ்டார்ட் கொடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிருங்க. பக்கத்தில் இருந்து நம்ம வந்து இப்போ ஆயிலில் வந்து ஃப்ரை பண்ணனா பக்கத்துலேயே இருந்து ஃப்ரை பண்ணணும். இதெல்லாம் வச்சுட்டு நம்ம போய் உட்காந்துடலாம். அது முடிஞ்சதுக்கப்புறம் பீப் சவுண்டு வரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து மாற்றிக்கலாம். அவ்வளோதான். நம்மளுக்கு வந்து சிக்கன் 65 வந்து மைக்ரோவேவில் ஈஸியாக ரெடி பண்ணியாச்சு. லெக் பீஸ் வாங்கியும் பண்ணலாம். இதே மெத்தடு தான். உங்களுக்கு வேறு மசாலா எக்ஸஸாக வேணுன்னா அது கூட ஆட் பண்ணலாம். பட் தேவை இருக்காது. இந்த மசாலா பவுடரில் எல்லாமே இருக்கிறதால அது மட்டுமே போதும். நம்மளுக்கு ஈஸியாகவும் வேலை முடியும். இப்போ நான் வந்து ஒன்று எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ நல்லா வெந்திருக்குன்னு பாருங்கள். ரொம்ப சூடாக இருக்குது. சூப்பராகவே வெந்திருக்கு. அவ்வளோதான். நம்மளுடைய சிக்கன் 65 மைக்ரோவேவில் ஈஸியாக வந்து பண்ணியாச்சு. ஸோ நான் வந்து இந்த மாதிரி பிளேட்டிங் பண்ணியிருக்கேன். நல்லாவே குக் ஆகிருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அவ்வளோதாங்க இந்த ரெசிபி. ஸோ வீட்டில் நீங்களும் ஓவன் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணாமல் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லது. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். ஹாப்பி அண்ட் ஹெல்த்தி குக்கிங்.